2 போதும் உடம்புல இருக்கிற 12 பிரச்சனைகளை சரி பண்ணும். நம்முடைய வீட்டில் என்ன இருக்கிறதோ இல்லையோ, உப்பு மிளகும் இல்லாத வீடே இருக்க முடியாது. உப்பு மிளகும் நம்முடைய உடம்புல 12 பிரச்சனைகளை உடனடியாக சரி செஞ்சிடும். அப்படி என்னமான பிரச்சனைகள் பார்க்கலாமா? ஒரு டம்ளர் சூடான தண்ணீரில் 1 டீஸ்பூன் உப்பு மற்றும் அரை தேக்கரண்டி எலுமிச்சைச்சாறு சேர்த்து குடித்து வந்தால் கடுமையான இருமல், தொண்டைப்புண் போன்ற பிரச்சனைகள் உடனே சரியாகும். மூக்கடைப்பு பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் மிளகு, ஜீரகம், இலவங்கப்பட்டை, ஏலக்காய் ஆகியவற்றை சம அளவு எடுத்து தூள் செய்து மெதுவாக முகர்ந்து கொண்டு வந்தால் மூக்கடைப்பு மற்றும் தும்மல் பிரச்சனை குணமாகும்.